ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேபிஎஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ வச்சு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வெங்காயத்தை நான் சாக் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாவை நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி கரம் மசாலா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 முட்டையை உடச்சி ஊற்றி பீட் பண்ணி வச்சுருக்கேன் நான் இன்றைக்கி. பாருங்கள், நான் உடச்சி ஊற்றி பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டை நான் மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் கிரைண்ட் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். ரொம்ப நைஸாக கிரைண்ட் பண்ணாமல் கொஞ்சம் குறைன்னு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1 வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கலாம், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நான் இப்போ உப்பு சேர்த்துக்க போகிறேன். இது சேர்த்துட்டு 3த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ கரம் மசாலா, பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், அப்புறம் உப்பு போட்டிருக்கோமா, 3மே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் கட்லெட் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இந்தமாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். 2 மினிட்ஸ் இல்லைனா 30 செகண்ட்ஸ் அதுமாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கட்லெட் ஷேப்பில் நான் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் எடுத்து எக்கில் நான் இப்போ டிப் பண்ண போகிறேன். எக்கில் ஃபுல்லாக நம்ம கட்லெட் எக்கில் டிப் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நான் ப்ரெட்டில் டிப் பண்ணிக்கிறேன். எனக்கு நான் அவ்வளோ அளவுக்கு குவான்டிட்டிக்கு நான் கட்லெட் வச்சுருக்கேனால அதுக்கு நான் 1 முட்டையை மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. 1 முட்டை 7 ப்ரெட்டை எடுத்து நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் நான் இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். கட்லெட் ஷேப்பில் உங்களுக்கு கட்லெட் ஷேப் வேணுன்னா கட்லெட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அதை நீங்கள் டிப் செஞ்சு டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தண்ணியை கையில் அடிக்கடிக்கு தண்ணியை கழுவி அதுக்கப்புறம் நீங்கள் பால் பண்ணிங்கன்னா கையில் எதுவுமே ஒட்டாது. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் நிறையா கட்லெட்டை நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு நான் இப்போ பொரிச்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு போடும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்க, கட்லெட் நல்லா வெந்துட்டு வருது. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுக்கு கட்லெட் சூப்பராக அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா கட்லெட் குக் ஆகி சூப்பராக நம்மளுக்கு நல்ல கலரில் கிடச்சிருக்கு கட்லெட்டு. இந்த கலரில் உங்களுக்கு கட்லெட் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த கலர்லேருந்தே எடுத்துடலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் கலர் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான கலருக்கு நீங்கள் கட்லெட் எடுத்துக்கலாம். நான் இந்த கலர்லேயே கட்லெட்டை நான் எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், நான் இப்போ இந்த கலர்லேயே கட்லெட் எடுத்துக்கிறேன். எவ்வளோ சூப்பராக நல்லா பார்க்கறதுக்கு நல்லா கிரிப்ஸியாக கட்லெட் வந்திருக்கு. நான் நெக்ஸ்ட் இருக்க கட்லெட்டை நல்லா நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ போடுற ப்ரெட் தூளும் கீழே இதுக்கு முன்னாடி போட்ட கட்லெட்டில் இருக்க ப்ரெட் தூளும்
நல்லா வந்து எண்ணெயில் வந்து கீழே வந்துடும். அதை வந்து நீங்கள் ஒரு தடவை போடும்போது ஒரு 2 தடவை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் அந்த ப்ரெட் தூளை வந்து நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் போடுறீங்க. இல்லைனா வந்து நம்ம போடுறது கூட இந்த மாதிரி ஒட்டிக்கும் பாருங்கள். வந்து அதை நம்ம போட்ட ப்ரெட்டு கூட வந்து இப்போ வந்து கட்லெட் கூட ஒட்டிட்டு பாருங்கள். அந்த மாதிரி வேணான்னா நம்ம வந்து 2 தடவை போடும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து போடும்போது எண்ணெயிலேருந்து அந்த ப்ரெட் தூள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கட்லெட்டில் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நான் வந்து இதுவும் வெந்துடுச்சு. நான் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் லோ ஃப்ளேம் வைங்க, போடும்போது மட்டும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் சூப்பராக வந்து எனக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து எல்லா கட்லெட்டும் நான் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து இப்போ என்கிட்ட இருக்க எல்லா கட்லெட்டும் நான் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். நான் எல்லா கட்லெட்டும் பொரிச்சு எடுத்துட்டேன். நான் இப்போ வந்து கொஞ்சம் வந்து கட்லெட்டை வந்து டெக்கரேட் கூட்டம் வச்சு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.